விளங்காத கணிதத்திற்கு கிடைக்கும் வெவ்வேறு விடைகள் போல விளங்க முடியா கடவுளுக்கு விதவிதமான வடிவங்கள். கடவுள் ஒரு சக்தி என்பார், இயற்கைதான் இறைவன் என்பார், மனமே ஆண்டவன் என்பார், காசே கடவுள் என்பார், தொழிலே தெய்வம் என்பார். மண்ணில் மறைந்திருக்கும் தங்கத்தை அறியும் உலகிற்கு விண்ணில் உறைந்திருக்கும் தெய்வத்தை தெரிவதில்லை. மரபுணையை ஆராயும் அறிவும் இறைவனின் மறையை அறிவதில்லை. வரவின் வழி தேடியே அலையும் மனதின் குறையை அறிவதில்லை. அணுவில் சக்தி காணும் அறிவு அவனில் புத்தி காண்பதில்லை. உணவால் மட்டும் உயிர் வளர்க்கும் உணர்வில்லா தேகம் இது. கைகளுக்கு கிடைத்துவிட்ட பொருள்களுக்கு மதிப்பு இல்லை, கண்களுக்கு தெரிந்துவிட்டால் கடவுளுக்கும் மதிப்பு இல்லை. தன் உருவம் அறியா கண்கள் உன் உருவை ஆராய்வதென்ன? கண்ணாடி கொண்டுதான் எம் வடிவம் காண்கின்றோம், கண்டும் உணரும் படைப்பிலெல்லாம் உன் வண்ணம் காண்கின்றோம். ஆகமங்களை கட்டி வைத்து அறிவு தேடி எங்கெங்கோ அலைகிறோம். பூஜை அறைக்குள் பூட்டி வைத்து ஆசைகளை அள்ளி வந்து நீட்டுகிறோம். படிக்காமல் வெற்றி வேண்டும், உழைக்காமல் ஊதியம் வேண்டும், தலைக்காமல் இன்பம் வேண்டும். அத்தனையும் தந்துவிட்டால் ஆண்டவனை போற்றி என்போம். அதில் ஓர் குறை என்றால் அரைமுறையில் தோற்றிச் செல்வோம். உண்டியல் உம்மை அடைந்திடும் வழி என உலகம் நினைக்கிறது. காணிக்கை கொண்டு கவர்ந்திடவே கபட நெஞ்சங்கள் துடிக்கிறது. கடலின் நீரையெல்லாம் கைகளில் கொண்டது போல் கை விரல்களும் நடிக்கிறது. அழகான ஆடைகள் அணிந்து ஆலயத்தை அடைந்திடலாம், அன்பான நடைகள் இல்லாமல் ஆண்டவனை அடைந்திடலாமோ? அறம் செய்யாமல் வரம் வேண்டுகிறோம், மரம் வளர்க்காமல் நிழல் தேடுகிறோம். அன்பு என்னும் சாவியை தொலைத்துவிட்டு வன்முறை கோடரியால் இதயங்களை உடைக்கிறோம். விழிகளை இழந்துவிட்டு குழிகளை இருள் என்னும் துணிகளால் மறைக்கிறோம். உன் வழியை மறந்ததனால் என்றும் நிம்மதியை இழக்கிறோம். பொழியும் மழை நீரை வீணாய் வழிய விட்டு கழிவு நீரை வடிகட்டியே பழகிவிட்டோம் நாங்கள். கடந்த காலத்தை கிளிகள் பழிக்கிறது, எதிர்காலத்தை எலிகள் கணிக்கிறது, கணிப்பொறி நிகழ்கால கடவுளாக பார்க்கிறது. வேதங்களை மூடி வைத்துவிட்டு வேதனைகள் தரும் மாய வலைகளில் மாட்டிக்கொண்டோம். கொலைக்களமானது வாழ்க்கை. உடல் நலம் தரும் உணவையும் அறியோம், மனநலம் தரும் வழியையும் அறியோம். உதவிட அனுப்பிய புனிதர்களை விரட்டினோம், துயரங்கள் மிரட்டுகையில் ஓடி ஒளிந்து கொள்ள புதை குழிகளில் விழுந்தோம். கடந்த கால கரைகளை உன் இரக்கத்தால் அளிப்பாய், அன்றொன்று உணவையும் அன்பு கொள்ளும் உணர்வையும் அன்றாடம் அளிப்பாய்.